ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்ப்ளிட் ஏசியில் ஃபில்டர் சர்வீஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்குறோம். இது பேசிக்கான வீடியோ தான். பட் இது பண்ணலை அப்படின்னா நமக்கு வந்து நிறைய எஃபிஷியன்சி லாஸ், ப்ராப்பராக கூலிங் ரீச் ஆகாது, கம்ப்ரஸருக்கும் நமக்கு வந்து லோடு அதிகமாகும். அதனால் வந்து இது ப்ராப்பராக நம்ம பீரியடிக்காக சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கூலிங் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், பவர் எஃபிஷியன்சியும் வந்து நமக்கு பெட்டராக இருக்கும். நமக்கு ஸ்ப்ளிட் ஏசியில் இது வந்து ஃப்ளாட் டைப், கிரில் டைப்பு, ஃப்ரண்ட்டில் இருக்க இது எல்லாத்துலேயும் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓப்பனிங் ஒரு காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது சைடில் ரெண்டு பக்கமே நம்ம லெவலாக புஷ் பண்ணி தூக்கணும். ஏன்னா இது கார்னர் மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் அப்படின்னா அந்த லாக் உடஞ்சிடும். பார்த்திங்கன்னா இப்போ ஃபில்ட்ரு ஃபுல்லாகவே வந்து ஃபுல் ஷோக் ஆகிருக்கு. இதுக்கு அந்த ஃபில்ட்ரு எடுக்கிறதுக்கு ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம மேலே தூக்குன மாதிரி மேலே தூக்கி எடுத்தோம் அப்படின்னா அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வெளியே இழுத்தோம் அப்படின்னா வந்துடும் நமக்கு. இது யூனிட் ரன்னிங்கில் இருக்கும்போது மேக்ஸிமம் எடுக்கக்கூடாது. எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நம்ம மேலேயே படும். நல்லா யூனிட் ஆஃப் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஃபில்டர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு எடுக்கணும். யூனிட் ரன்னிங் கண்டிஷனில் நம்ம பண்ணக்கூடாது. இப்போது 2 ஃபில்டர் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஃபுல்லாக சோக் ஆகிருக்கு. இது வந்து நம்ம பீரியடிக்காக ஒரு 3 months ஒன்ஸ், 4 months ஒன்ஸு, சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து நம்ம சர்வீஸ் பண்ண அப்படின்னா பெட்டராக இருக்கும். காயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரில் எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஓகே, இப்போது ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து வருது இல்லையா. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடில் அடிக்கக்கூடாது. இது வந்து ஃபில்ட்ரு வந்து டேர்ன் பண்ணிவிட்டு அதோட பேக் சைடில் அடிக்கணும். அப்போ தான் டஸ்ட் என்ன ஆகும்னா உங்களுக்கு வெளியே போய் விழும். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஏஹெச்யூக்கான ஃபில்டர்ஸ் வந்தாலும் சரி, இது மாதிரி ஸ்ப்ளிட் ஏசி ஃபில்டர்ஸ் வந்தாலுமே சரி, நம்ம என்ன பண்ணோம் எப்பயுமே வந்து அந்த டைரெக்ஷன் ஃபில்ட்ரு இருக்கிற மேல் பக்கமே அடிக்கக்கூடாது. அது பின்பக்கமாக அடித்தோம் அப்படின்னா டஸ்ட்டு வெளியே போய் விழும். அந்த சின்ன சின்ன கேப்பில் போயிட்டு டஸ்ட்டும் வந்து உட்காராது உங்களுக்கு. அப்போ வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஃபுல்லாகவே நமக்கு டஸ்ட்டு வெளியே போயிடும். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற டஸ்ட்டை வந்து நம்ம நார்மல் ஃபோர்ஸாக டேப் வாட்டர்லேயோ அதை வந்து ஃப்ளஷ் கன் மூலியமாகவோ நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு ஃபுல்லாக சோக் ஆகிருக்கு. வந்து பார்த்திங்கன்னா பிஃபோரே பண்ணிடுறது நமக்கு சேஃபு. இந்தளவுக்கு சோக் ஆகிடுச்சுன்னா நமக்கு அந்த ஃப்ளோவும் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அந்த ஏர் சர்க்குலேஷன் வர்றது, கூலிங் ரீச் ஆகிறது ரொம்ப லேட் ஆகும். இப்போது நார்மலாக நம்ம இருந்த டஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணி எடுத்துட்டோம் நார்மல் வாட்டர் வச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு பிடிச்ச ஷாம்புவோ அப்படி இல்லைன்னா ஹேண்ட் வாஷ், என்ன நம்ம ஸ்மெல் ரொம்ப பிடிக்குமோ அந்த ஸ்மெல் இருக்க அந்த ஷாம்பு இதை வச்சு ஃபுல்லாகவே அந்த ஃபில்டரில் அப்ளை பண்ணி நம்ம ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா நார்மல் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃபில்டரை. நான் இது வந்து அந்த ஃபில்டரில் வந்து அந்த ஸ்மெல் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த டஸ்ட்டு மண் வந்து அந்த நைஸு இது இருக்கிறதுனால அது ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும். ஃபில்ட்ரு வாஷ் பண்ணி போட்டோன்னா இது மாதிரி எதுனா தேவைப்பட்டுது அப்படின்னா உங்களுக்கு ஸ்மெல் என்ன பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஃபில்டரில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்தோன்னா இப்போ பக்காவாக ஃபுல்லாக ஃபில்ட்ரு க்ளீன் ஆகிடுச்சு நமக்கு. ஆஃப்டர் வாஷிங்க்கு அப்புறம் இந்த ஃபில்டரை வந்து நம்ம ஃபுல்லாக உதறிட்டு 10 to 15 minutes ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க 2 சைடு கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா லாக் இருக்கும். அந்த லாக் உள்ளே வந்து இந்த ப்ராப்பராக ஃபில்டர் வந்து 2 பக்கம் புஷ் பண்ணி உள்ளே தள்ளணும் அப்படின்னா உள்ளே மூவ் ஆகிடும். அப்படி உள்ளே போச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து ப்ராப்பராக இந்த ஃபில்டர் வந்து உட்காரும். அப்படி இல்லைன்னா மேலே தூக்கிட்டு இருக்கும். உள்ளே தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த லாக்கு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி சிட் பண்ணிவிட்டு நம்ம கவர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சேம் அதேமாதிரி லாக் பண்ணும்போது நீங்கள் வந்து மேலே அந்த பிளாஸ்டிக் கிரில் வந்து பார்த்திங்கன்னா 2 பக்கமும் ஈவனாக வந்து கீழே இறக்கணும். நம்ம அப்படி இல்லை ஒரு சைடு இது பண்ணோம் அப்படின்னா அந்த மேலே இருக்க அந்த ஃப்ரண்ட் கிரிலோட லாக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடஞ்சிரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.